ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்ஸ்டாட் அப்ளிகேஷனுக்குள்ள நீங்கள் ஒரு வீடியோவை ஆட் பண்ணுறீங்க. அந்த வீடியோக்குள்ளே வரக்கூடிய சைடில் வரக்கூடிய சவுண்ட் எஃபெக்ட், அதாவது அந்த பாட்டிலை திறக்கக்கூடிய மூடியில் வர சவுண்டு, தண்ணி ஊற்றும் பொழுது வர சவுண்டு, ஒருத்தர் அடிக்கும் பொழுது வர சவுண்டு, கதவை திறக்கும் பொழுது வரக்கூடிய இந்த மாதிரி சைடில் வரக்கூடிய அந்த சவுண்ட் எஃபெக்டை இன்ஸ்டாட் அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி நம்ம எப்படி ஆட் பண்ணுறது. ஸோ இப்போ ஹாரர் எலிமெண்ட்டாக இருந்ததுன்னா நீங்கள் ஹாரருக்கு உண்டான பேக்ரவுண்டு மியூசிக்கு இந்த மாதிரி கூட நம்ம ஈஸியாக நம்ம ஆட் பண்ணிக்க முடியும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அது. நீங்கள் ஒரு நார்மலான ஒரு வீடியோ கிரியேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி சைடு எஃபெக்டை நம்ம கொடுக்கும் பொழுது வேல்யூபிள் வீடியோவாக மாறும். ஸோ இந்த டெக்னிக்கை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜஸ்ட்டு இது எப்படி சூஸ் பண்ணுறதுங்கிறதுக்காக நான் இன்ஸ்டாட் அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி வீடியோவை கிளிக் பண்ணிவிட்டு பிளாங்க்குங்கிறத ஓப்பன் பண்ணிக்கிறேன். நீங்கள் நார்மலாக எந்த ஒரு வீடியோவுக்கு எடிட் பண்ணணும், அந்த பர்டிகுலர் சவுண்டை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே போய்க்கிங்க. அந்த வீடியோவை ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற ஆடியோங்கிறத கிளிக் பண்ணிக்கங்க. இதுக்குள்ளே எஃபெக்ட்னு இருக்கு பாருங்கள், எஃபெக்டை கிளிக் பண்ணிக்கங்க. இதில் நிறையா டிஸ்பிளே ஆகுது. நான் மேலே இருக்கிற சர்ச்சுங்கிறத கிளிக் பண்ணுறேன். அந்த சர்ச் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஃப்ளாஷுங்கிறத கிளிக் பண்ணுறேன். இப்போ அந்த ஃப்ளாஷ் கிளிக் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த நம்ம ஃபோட்டோ கேமரா எடுக்கும் பொழுது அதோட சவுண்டு வர மாதிரி, இந்த மாதிரி ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஆஃப் ஸ்டைல்ஸும் நீங்கள் இந்த கண்டினியூ வீடியோவில் பாருங்கள்.